பிரைஸ் தி லார்ட். வெளிச்சத்தை நோக்கி என் கண்ணீர் உம்முடைய துருத்தியில் கணக்கில் அல்லவோ இருக்கிறது. அடப்போங்க, நான் அழுது சோர்ந்து போயிட்டேன், களைத்து போயிட்டேன். நான் அழைக்கல்னா இந்நேரம் அந்த துருத்தி நிரம்பி வழிஞ்சிருக்கணும். அவ்வளோ கண்ணீர் விட்டுட்டேன். ஆனால் என் சூழ்நிலையே மாறல, என் பிரச்சனையே மாறல, என் போராட்டங்களுக்கு முடிவே இல்லை. இப்படி பல விதமான சோர்வுகளால் மன நொந்து போய் புலம்பிக் கொண்டு அமர்ந்திருக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் அழுதெல்லாம் கரெக்டு தான். எந்த காரியத்துக்காக அழுதீங்களோ அதுவும் கரெக்டு தான். ஆனால் யாருடைய சமூகத்தில் அழுதிங்க? உங்களை போல சக மனுஷங்க கிட்ட உங்க பிரச்சனையை சொல்லி அழுதிங்க. ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீர் விடும்போது தான் அந்த கண்ணீருக்கு கர்த்தர் பலன் கொடுக்கிறவரா இருக்கிறாரு. நொறுங்குண்ட இருதயத்தை அவர் ஒரு நாளும் புறம்பே தள்ளுகிறது இல்லை. ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீர் விடுங்க, அற்புதங்களை பார்க்க ரெடி ஆயிருங்க.